டெஃப் அடிக்க வந்தோம். ஆடு ப்ளூ அடித்தாச்சு. 1230 ரூபா வந்துடுச்சு. டாட்டா ஷோரூம் நாமக்கல் ஆடு ப்ளூ அடிக்க வந்தோம். அடித்தாச்சு. எங்கே இருக்குன்னா வச்சிங்களா, நாமக்கல் அவுட்ரு சேலம் பைபாஸில் ஃபஸ்ட்டு இறங்கும்போது நாமக்கல், சேலத்துலேருந்து வரும்போது நாமக்கல் இறங்கும்போது லெஃப்ட் சைடு கார்னாலே இந்தியன் ஆயில் பங்க்கு பக்கத்தில் டாட்டா ஷோரூம். இங்கே தான் அடிக்கிறாங்க. எல்லா வண்டிக்கும் அடிக்கிறாங்க. வந்து பயன்படுத்திக்கிங்க. தெரியாதவங்க எல்லா வண்டிக்கும் அடிப்பாங்க. டாட்டா கம்பெனிக்கு மட்டும் கிடையாது, எல்லா வண்டிக்கும் அடிக்கிறாங்க. தெரியாதவங்க வந்து பயன்படுத்தி அடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஆடு ப்ளூ இதுதான். நீங்கள் எந்த டிரைவராக சரி இங்கே வந்தீங்கன்னா டே அண்ட் நைட் சண்டேவும் உண்டாம். எப்போ வேணுமோ நீங்கள் வந்து ஆடு ப்ளூ அடிச்சிக்கலாம். டாட்டா ஷோரூமு பக்கத்தில் இந்தியன் ஆயில் பங்கு இருக்குது. பார்த்து